ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் வந்து ஒரு சின்ன விலாக் மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஒரு ஈவினிங் டைம்லேருந்து அதில் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ஓலை கொழுக்கட்டை செஞ்சோம். அன்றைக்கி ஈவினிங்கே நான் வந்து ஒரு 5:30க்கு கிளம்பி ஓலை கொழுக்கட்டை எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அதுதான் வந்து இப்படி குட்டி குட்டியாக நாங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க அதுக்கு எப்படி மாவு செய்கிறது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம மாவு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 1 கப் ஃபுல்லாக நம்ம மாவு எடுத்துக்கிறோம், அரிசி மாவு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம கருப்பட்டி எடுத்துக்கிறோம். நாங்கள் அதை 3 எடுத்துக்கிறோம். ஒரு துண்டு சுக்கு, 5லேருந்து 6 ஏலக்காய், அரை மூடி தேங்காய். இப்போ வந்து மாவை நம்ம சேர்த்துக்கணும், அரிசி மாவு. அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஏலக்காய் ஒரு இடித்து வச்சுருக்கோம், அதை எடுத்து நம்ம வந்து அப்படியே வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்புறம் வந்து தேங்காய், சுக்கு, இது ரெண்டுமே நல்லா வந்து நைஸாக நம்ம அரைச்சி வச்சுருக்கணும். ரொம்ப திப்பியாகவும் அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சி வச்சுட்டோம்னா நம்ம சாப்பிடும் போது நம்ம வாயில் வந்து தட்டுப்படாது. ஸோ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு நம்ம வந்து எள்ளு சேர்த்துக்க போகிறோம். மாவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்புறம் ஒரு லைட்டாக வந்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கருப்பட்டி வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம். அதை எடுத்து அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி, அந்த கருப்பட்டி தண்ணி ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நிறையா ஊற்றிட்டோன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சு. எனக்கு கொஞ்சம் லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி இருந்தது. அதனால வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி வந்து அதுக்கு முன்னாடியே ஊற்றுறதை ஸ்டாப் பண்ணிட்டோம்னா, கரெக்டாக ஊற்றிட்டோன்னா மாவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து அப்படியே ஓலையில் நம்ம வச்சிடலாம். இப்போ நல்லா வந்து நம்ம மாவு செஞ்சிட்டோம். இப்போ வந்து ஒன்றா எடுத்து வச்சிடுறோம். இப்படி எடுத்துகிட்டு நம்ம நல்லா வந்துட்டு ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும் ஓலையில். அப்புறம் இன்னொரு ஓலை இருக்கும், அதை வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்படியே வந்து நாங்கள் எல்லாமே செஞ்சு வச்சோம். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு வந்து நூல் வச்சு நம்ம கட்டி விடலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கணும் அப்படின்னா. எங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நின்றுச்சு, அதனால் வந்து நாங்கள் நூல் வச்சு கட்டலை. இதில் வந்து நாங்கள் இட்லி கொப்பரையில் தான் வச்சுருந்தோம். எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி நாங்கள் அப்படியே வச்சுட்டோம். இப்போ அந்த மாதிரி இட்லி கொப்பரை வேகிறத மாதிரி நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு 10 மினிட்ஸ் கழித்து அது வெந்துருச்சு நல்லா. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருந்தது, எவ்வளோ சாஃப்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அவ்வளோதான், நாங்கள் இதுவும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்துட்டு விளக்கு வைக்கிறதுக்கு நான் 5:30க்கு தான் போய் நான் விளக்கு வாங்கிட்டு வந்தேன். நான் விளக்கு வைக்கும்போது 6:30 ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் இவ்வளோ விளக்கு வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வச்சோம் எல்லா இடத்துலையும். இப்போ வந்து எல்லா இதுலேயுமே திரி போட்டு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தோம். இப்போ வந்து நான் பூக்கோலம் போட்டோம். நான் ஒரு பூக்கோலம் போடணும்னு நினச்சேன். பட் ரொம்ப டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிம்பிளாக முடிஞ்சிருச்சு.
பூக்கோலம் போட்டுட்டு இந்த மாதிரி வந்துட்டு விளக்கு வச்சு நாங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் ஸ்டெப்ஸில் ஃபுல்லாக நாங்கள் வந்து விளக்கு வச்சோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. உங்களுக்குலாம் கார்த்திகை தீபம் எப்படி போச்சு அப்படின்றத சொல்லுங்கள். நான் எல்லா கிளிப்பும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். லாஸ்ட்டில் வந்து ஃபோட்டோஸோட கிளிப்ஸும் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இங்கே முடியுது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே கிளிக் கொடுத்து ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் இனி வர எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ.